பெட் ஷாப்பில் நம்ம தெரியாமல் வாங்கும்போது என்ன மாதிரியான மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படிங்கிறது இப்போ நானே பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வளர்த்துட்டு தான் இருக்கேன். பட் நானே வந்து தப்பு பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னா, நைட்டில் பார்க்கும்போது இந்த கலர் மட்டும் பார்த்தேன். இதுக்கு வந்து ஒரு நெயில் ப்ராப்ளம் இருக்குது. ஒரு நெயில் மட்டும் ரொம்ப பெருசாக இருக்குது. ஃபெதர் வளரவே இல்லை, அதால் பறக்க முடியல, ஜஸ்ட்டு நடந்து தான் போயிட்டுருக்கு. ஸோ அதே மாதிரி நான் ஒரு நாள் பெட் ஷாப் போயிருக்கும்போது ஒருத்தவங்க ஃபின்ச்சஸ் வாங்கியிருந்தாங்க. அதில் போட்டிருந்ததில் ஒரே ஒரு ஃபீமேல் தான், பட் மற்ற எல்லாமே மேலு. 3 பேர் வாங்கியிருந்தாங்க. அந்த பெட் ஷாப்காரர்கிட்ட கேட்டப்போ அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தால் வியாபாரம் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களுக்கே தெரியாமல் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த டைமில் என்னால் அவங்கக்கிட்ட சொல்லவும் முடியலை. ஸோ தெரியாமல் இந்த மாதிரி வாங்கினாங்கன்னா பெட் ஷாப்பில் இப்படி தான் கொடுப்பாங்க. இப்போ இதையும் வந்து நம்ம அழகாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தான் தெரியுது ப்ராப்ளம். ஸோ வாங்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக வாங்குங்க. எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் நல்ல படம் வாங்க. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். இந்த அல்பினோக்கு வந்து பேர் தேடிட்டுருக்கேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க யார்கிட்டையாவது இருந்ததுன்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் வாங்கிக்கிறேன். அண்டு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.